ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நான் நாட்டுக்கோழி குழம்பு தான் செஞ்சுருந்தேன். இதுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு 2ஆக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளியையும் குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே சூடு, அதனால் இதை சமைக்கும் போது நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி சமைக்கணும். சட்டி சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இது கூட கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளியை வதங்கும் போது கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா தக்காளி சீக்கிரமாகவே வெந்துடும். மசாலாவுக்கு பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் கரம் மசாலா, காரத்துக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலா வதங்கினதுக்கப்புறம் 1 கைப்பிடி அளவுக்கு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நாட்டுக்கோழி இன்றைக்கி நான் வேக வைக்காமல் டைரெக்டாக தான் சேர்க்க போகிறேன், அதனால் இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நாட்டுக்கோழி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்து இந்த மசாலா கூட நல்லா வதக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் நம்ம நல்லா வதக்கினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய்க்கு இது கூட என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா மிளகு, ஜீரகம், சோம்பு, கசகசா, இது எல்லாத்தையும் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோன்னா நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. நான் இந்த நாட்டுக்கோழி குழம்போடு கொஞ்சம் நாட்டுக்கோழி வறுவலும் செஞ்சுருந்தேன். அவ்வளோதான், இன்றைக்கி லன்ச் நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல் சாப்பிட்டாச்சு.